Hare Krishna, welcome. Okay, warm welcome to today's Raja Vidya, the King of Knowledge book reading session. Okay, so இந்த தலைப்பு நம்ம நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர் கிட்டேயும் நம்மளுடைய ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகஞ்சலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ணப்ரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே Bhakti Vedanta Swami Giti Namine Namaste Saraswati Deve Gauravani Pracharine Nirvishesha Sunyavade Pashat Deshatarine Sri Chaitanya Manobishtam Sthapitam Yena Bhutale Swayam Rupa Kadamayam Tatati Swapadadikam Vandeham Sri Guru Sri Yuda Padakamalam Sri Yuda Vaishnavamscha Sri Gurun Vaishnavamscha Sri Rupam Sakrajatam Sagagana Raghunathan Vidam Tam Sajivam Satvaitam Savatudam Parijana Sahitam Krishna Chaitanya Devam Sri Radha Krishna Padan Sagagana Lalita Sri Vishakan Vitamscha He Krishna Karuna Sindhu Dina Bandhu Jagatpate Gopesha Gopika Kanta Radha Kanta Namostute तप्त कांचन गौरांगी राधे वृंदे वनेश्वरी वृषभानु सुते देवी प्रणमामि हरि प्रिये वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா அனைவருக்கும். ஸோ இந்த தலைப்பு 5வது தலைப்புடைய பார்த்தீங்கன்னா பரம்பரா நாலேஜ் த்ரூ டிசிப்ளிக் சக்சஷன். அதாவது நம்ம குரு சீட பரம்பரையை பற்றி இந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த ஞானம் வந்து எப்படி பெறணும்னா அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு கிட்ட இருந்து தான் பெறணுன்றத இந்த இடத்துல வலியுறுத்துறாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த பகவத்கீதையுடைய 4வது அத்தியாயத்திலேருந்து முதல் ஸ்லோகத்தை இங்க சொல்லியிருக்காங்க. ஸ்ரீ பகவான் உவாச்ச இமம் விவஸ்வதே யோகம் புரோக்தாவானஹம் அவ்யயம் விவஸ்வான் மனவே பிராஹா இக்ஷ்கவே பிரஹவித். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பகவத்கீதான்றது வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அது வந்து இட்ஸ் எ சயின்ஸ் இல்லையா, இட்ஸ் எ லைஃப் மேனுவல். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து எப்போ வந்து கிருஷ்ணர் வந்து யாருக்கு சொன்னாருன்றதை இந்த இதில் பார்க்குறோம், ஹிஸ்ட்ரி ஆஃப் பகவத்கீதான்னு சொல்லிட்டு. கடவுள் பார்த்தீங்கன்னா 400 மில்லியனுக்கு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து யாருக்கு கொடுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா மனுவுக்கு கொடுத்துருக்காரு. ஓகே, 400 வருஷத்துக்கு முன்னாடியே மனுவுக்கு கொடுத்துருக்காரு. ஓகே, 400 மில்லியன்
இயர்ஸ்க்கு முன்னாடியே வந்து யாரு கொடுத்திருக்காரு, விவஸ்வான் கொடுத்திருக்காரு. சாரி, நான் மனு தப்பா சொல்லிட்டேன். 400 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி விவஸ்வான் கொடுத்தார். ஃபர்ஸ்ட் பகவான் கிருஷ்ணர் வந்து இந்த நாலேஜ், சயின்ஸ் நாலேஜ் வந்து விவஸ்வான் கொடுத்தார். விவஸ்வான் யாருன்னு பாத்தீங்கன்னா சூரிய கடவுள். ஓகே, சன் சன் காட்னு சொல்லுவோம் இல்லைங்களா. நமக்கு எல்லாம் தெரியும் சன் வந்து ஒரு கிரகம் பிளானட். அது சோலார் சிஸ்டத்துல பாத்தீங்கன்னா அதை சுத்தி நிறைய பிளானட்ஸ் இருக்கு. எர்த்து, மார்ஸ், ஜூபிட்டர், சாட்டர்ன் சொல்லிட்டு இருக்கு இல்லையா. இந்த சூரியனுடைய அம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து நெருப்பு இருக்கு. நெருப்பு இருக்கிறதுனால வெப்பம் வருது. அந்த வந்து ஜீவராசிகள் வந்து உயிர் வாழுது. அதனுடைய உடம்பு எதனால ஆனப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா நெருப்புனால ஆனப்பட்டது. இப்ப இந்த பூமியில நம்ம எல்லாம் வாழறோம். சோ இந்த பூமியில வந்து காற்று, நிலம், நீர், ஆகாயம் இருக்கு. அந்த பஞ்சபூதங்களால் ஆனது இந்த சரீரம் நம்மளோடது. சோ இது மாதிரி ஒவ்வொரு பிளானட்லயும் பாத்தீங்கன்னா அங்கங்க ஒரு ஒரு ஜீவராசிகள் இருக்கு. ஓகேவா. அதுக்கு அந்தந்த பிளானட்டுக்கு தகுந்த, கிரகங்களுக்கு தகுந்தவாறு அந்த உடல் அமைப்பு இருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து ஆச்சரியப்படலாம். சூரியன் பாத்தீங்கன்னா நம்ம கை தொட்டா சுடும், வலிக்கும், நம்ம சுருங்கிடுவோம், செத்து போயிடுவோம். பட் எப்படி உயிர்வாணி அங்க இருக்குன்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படக்கூடாது. அதுக்கு ஏத்த மாதிரி அந்த சூழ்நிலையில வாழக்கூடிய உடல் அமைப்பு கொண்ட ஜீவராசிகள் அங்க இருக்கு. சோ சன் பிளானட்ல வந்து சூரிய கடவுள் இருக்கார். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா விவஸ்வான் சொல்றாங்க. அவருக்கு வந்து சன் காட்னு நேம் சொல்றாங்க. சூரிய நாராயணா இங்க இருக்கு பாருங்க, சூரிய நாராயணனும் இருக்கு. ஓகேவா. சோ இதுக்கு அப்புறம் வந்து இன்னும் சில விஷயங்கள் வந்து இவரு பிரபுபாதா சொல்றாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த எர்த் பாத்தீங்கன்னா யூனிவர்ஸ் எடுத்துட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒருத்தர் வந்து ஆட்சி புரியுறார். இந்த இந்த எல்லா பிளானட்டும் பாத்தீங்கன்னா ஒருத்தர் கீழே இருக்கு. அது யார் கீழே இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒன்லி ஒன் கிங். நம்ம மகாபாரதத்திலிருந்து இதுக்கு வந்து சான்றிதழ் இருக்கு, டாக்குமெண்டேஷன். ஸோ மகாபாரத அந்த வார்த்தையை பிரிச்சாவே நமக்கு பதில் கிடைக்குது. மகாராஜர் பரத்ன்றவர் தான் இந்த பிளானட் எர்த் ஃபுல்லா அரசாட்சி பண்ணார். அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா இது வந்து 5000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. அதுக்கு பிறகு இந்த பூமி வந்து பிரிஞ்சிடுது. எப்படி பாத்தீங்கன்னா நிறைய கண்ட்ரிஸ், கான்டினென்ட்ஸ் எல்லாம் நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா. அதனால நிறைய கண்ட்ரிஸால பிரிஞ்சிடுச்சு. அது மாதிரி அங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பிளானட்டுக்கு ஒவ்வொரு அதிகாரிகள் இருக்காங்க. ஓகேவா. அது மாதிரி இந்த கண்ட்ரி டிவைட் ஆன பிறகு ஒவ்வொரு இடத்துக்கு அந்தந்த கவர்மெண்ட்ஸ் இருக்கு. ஓகேவா. கவர்மெண்ட்ஸ் இருந்து அந்த இடத்த வந்து ஆட்சி புரியிட்டு வருது. ஓகே. சோ அதுக்கு அடுத்தது இங்க என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா விவஸ்வான் கொடுத்தார். விவஸ்வான் வந்து மனுக்கு கொடுத்தாரு, ஃபாதர் ஆஃப் மேன்கைண்ட். விவஸ்வான் அவர் பையனுக்கு கொடுக்குறாரு, மனுக்கு. விவஸ்வான், மனு, அப்புறம் இஷ்வாக்கு. இஷ்வாக்கு வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா ரகு பரம்பரையில சேர்ந்தவர். ஓகே, ரகு வம்சத்துல சேர்ந்தவர். அதாவது லார்ட் ராமச்சந்திரர் வந்து அந்த வம்சத்துல வந்து தோன்றார். அது என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா கால போக்குல வந்து என்ன ஆச்சு, அவங்கவுங்க நாலேஜ வந்து இம்ப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. சோ இந்த இடத்துல வந்து ஒரு இடத்துல வந்து சங்கிலி தொடர்பு வந்து அருந்திடுது. இதை வந்து கிருஷ்ணர் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு அர்ஜுனனுக்கு சொல்ல வராரு. சோ அர்ஜுனனுக்கு வந்து 5000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாருன்னு நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா. அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இல்லை. ஏற்கனவே பகவத்கீதை வந்து கடவுளுடைய வாயால வந்து 400 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி விவஸ்வானுக்கு சொன்னாரு. இந்த பாயிண்ட் நம்ம கரெக்டா தெரிஞ்சுக்கணும். சோ அப்ப என்ன, இது ரொம்ப பழமையான புராணம். ஓகே, பழமையானது, புராதானதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா. சோ அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா இந்த சங்கிலி தொடர்ல வந்து பாத்தீங்கன்னா ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜசயோர் விதுகு சகாலேன மகதா யோக நஷ்ட பரந்தபா. சோ இது பாத்தீங்கன்னா காலங்களால் வந்து இந்த சங்கிலி தொடர் வந்து அருந்துடுச்சு. அதனால என்ன பண்ணாரு, இந்த ஞானம் வந்து குரு சீர பரம்பரையில இருந்து தான் கிடைக்கணும். பட் இது வந்து அருந்துடுச்சு, புரோக்கன். ஓகே, அதனால மறுபடியும் அவர் வந்து தோன்றாரு. தோன்றி தன்னுடைய பக்தனான அர்ஜுனனுக்கு கொடுக்கிறாரு. ஓகே, அர்ஜுனனுக்கு பாத்தீங்கன்னா இந்த பகவத்கீதையில நமக்கு தெரியும் 18 அத்தியாயங்கள் இருக்கு. யோகங்களை பத்தி சொல்லி கொடுக்குதுன்னு சொல்லிட்டு இல்லையா. அது என்னென்ன யோகம்னு பாத்தீங்கன்னா பக்தி யோகம், கர்ம யோகம், ஞான யோகா, அத யோகா. யோகான்ற வார்த்தைக்கு என்ன பொருள்னு பாத்தீங்கன்னா நம்மளையும் கடவுளையும் வந்து இணைக்கிறது தான் வந்து யோகா. ஓகே. சோ இந்த விஷயத்த வந்து தொலைஞ்சதுனால கிருஷ்ணர் வந்து இங்க என்ன ஸ்ட்ரெஸ் பண்றாருன்னு, ஒருத்தன் வந்து மாணவனா இருக்கணும், இந்த பகவத்கீதையை படிக்கணும்னு எப்படி படிக்கணும்ன்றதையும் அவர் சொல்லி கொடுக்குறார். ஓகே. சோ அவன் போயிட்டு ஒரு பெரிய ஸ்காலர் கிட்ட எல்லாம் போய்
கத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க மெட்டீரியலிஸ்டிக்கா இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாங்கன்னா அவங்க தே ஆர் நாட் குவாலிஃபைடு. ஸோ அதுக்கு நம்ம கத்துக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பிரின்சிபல்ஸ் ஆஃப் டிசிப்ளிக் செக்ஷன்ஸ் வந்து நம்ம ஏத்துக்கணும். ஓகே, அவங்க என்ன சொல்லுவாங்க, ஹம்பிளா இருக்கணும், குருக்கு வந்து சேவை செய்யணும், அப்படி பண்ணாதான் நம்ம வந்து கத்துக்க முடியும் அப்படின்றது சொல்லியிருக்காரு இல்லையா. திருநாத்தபி சுனேச்சேன தரோரபி சகிஷுனா அமானீன மானதேனா ஓ சாரி, நான் தப்பா சொல்லிட்டேன். பரிப்ரத்னே மாதாஜி, அது என்ன ஸ்லோகம் மாதாஜி? பரிப்ரத்தேன சேவையா. ஒரு நிமிஷம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். அடக்கத்துடனும் பணிவுடனும் வந்து சேவை செஞ்சு அவங்க கையில நம்ம இந்த ஞானத்தை வந்து கத்துக்கணும்னு சொல்லிட்டு சொல்றதுக்கு நமக்கு வந்து 4வது அத்தியாயத்துல ஒரு ஸ்லோகம் இருக்கு இல்லையா. தத்விதி பிரணிபாத்தேன தரோ மத்தாச்சி யாருக்காவது வருது அந்த ஸ்லோகம்? தத்விதி பிரணிபாத்தேன பரிப்ரஷ்னேன சேவையா உபதேக்ஷாயந்தி தே ஞானம் ஞானினா தத்துவ தர்ஷினக. ஸோ அவங்க வந்து எப்படி இருக்கணும், ஹம்பிளா இருக்கணும், ஒபீடியண்டா இருந்துட்டு அவங்களுக்கு சேவை புரிஞ்சு தனக்கு புரிஞ்சில்லாததை வந்து கேட்கணும், தனக்கு நாலேஜ் இருக்குன்றதை வந்து காமிக்கிறதுக்கோசம் கேள்விகளை கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இங்க ஒரு உதாரணம் சொல்றாங்க. அர்ஜுனா வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஏன் அர்ஜுனனை தேர்ந்தெடுத்தாருன்றதுக்கு வந்து கேள்விகள் பதில்கள் இருக்கு. கேள்வியும் இருக்கு, பதிலும் இருக்கும். ஓகே, ஏன் அர்ஜுனனை, பாண்டவர்ல 5 பேர்ல அர்ஜுனனை ஏன் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவன் பாத்தீங்கன்னா பெரிய ஸ்காலரா இல்ல, யோகியா இல்ல, ஒரு புனிதமானவனா இல்ல, அவன் ஒரு சத்திரியன் இல்லையா. அவனோட கண்டிஷன் என்ன, நான் வந்து சண்டை போட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு இல்லையா. சத்திரிய தர்மத்தை வந்து பின்பற்ற மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு இல்லையா. அவருக்கு வந்து கடவுள் சொல்றாரு, அதுக்கு என்ன வார்த்தை யூஸ் பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, பக்தோஸ்மி சகா சேத்தி. பக்தோஸ்மி அவனுடைய பக்தன், சகா அவனுடைய நண்பன். அப்ப அவர் மனசுல வந்து என்ன இல்ல, பொறாமன்றதே இல்ல. ஓகேவா. சோ தன் பக்தனை வந்து அவர் தேர்ந்தெடுத்து தன் நண்பனுக்கு தேர்ந்தெடுத்து இந்த பகவத்கீதைய சொல்றாரு. ஓகேவா. ஓகே, இப்ப என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா அவங்கவுங்க ஒருத்தவங்க அவங்கவுங்க விதமா வந்து இன்டர்பிரட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஓகே, இங்க பாத்தீங்கன்னா மகாத்மா காந்தியை வச்சு இந்த பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. எல்லாராலையும் வந்து எல்லா தியரியை வந்து பகவத்கீதாவோட தியரியை வந்து சொல்ல முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவர் வந்து நான் வயலன்ஸ் சொல்லிட்டு ஒரு கான்செப்டை எடுத்து இங்க சொல்லியிருக்காரு இல்லையா. ஆனா இங்க அடுத்தது ஒரு கேள்வி என்ன வருதுன்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் வந்து இந்த சண்டையில வந்து ஈடுபட மாட்டேன்னு சொல்றாரு. பட் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, நீ போய் சண்டை போடு. இங்க எங்க இருந்து இங்க நான் வயலன்ஸ், தியரி ஆஃப் நான் வயலன்ஸ் வந்துச்சுன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கறாங்க. ஸோ நமக்கு புரிஞ்ச மாதிரி நம்மளுடைய கற்பனை திறமைக்கு ஏத்த மாதிரியும் சரி, நம்மளுடைய மென்டல் ஸ்பெகுலேஷன் மன உந்துதலுக்கு ஏத்த மாதிரி இதை வந்து நம்ம இன்டர் பண்ண கூடாதுன்றதை நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். ஓகேவா. ஸோ இது அவங்கவுங்க இன்டர்பிரட் பண்ணதுனால இது வந்து நாளடைவில் மறந்துடுச்சு. அதனால அர்ஜுனன் வந்தாரு. அப்புறம் நமக்கு தெரியும் 4 விதமான சம்பிரதாயங்கள் இருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மா கிட்ட வந்து யார் வந்தாரு, மத்வாச்சாரியார் ஃபாலோ பண்ணார் இல்லையா. ஸ்ரீ லக்ஷ்மி கிட்ட இருந்து ஸ்ரீ பரம்பரை, அதாவது அதை வந்து ஃபாலோ பண்ணது வந்து ராமானுஜ ஆச்சாரியார். அப்புறம் வந்து சிவா அண்ட் சனத்குமார் அவர்கள், அவங்கள ஃபாலோ பண்ணது வந்து நிம்பகா ஆச்சாரியா, அப்புறம் விஷ்ணு சுவாமி. இவங்க வந்து 4 டிஃப்ரெண்ட் யூனிவர்சிட்டி இருக்கு. இதுல பெஸ்ட் யூனிவர்சிட்டி எதுன்னு பாத்தீங்கன்னா பிரம்ம மத்வ ஆச்சாரியா ஃபாலோ பண்றதுதான். ஏன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு தோன்றார். அதனால பிரம்ம மத்வ கௌடிய பரம்பரை, அந்த பரம்பரையில தான் நம்மளுடைய பிரபுபாதா இருக்கார், ஆன்மீக குருவான பிரபுபாதா இருக்காரு. அதனால இதுதான் சிறந்தது. ஸோ இங்க வந்து யூனிவர்சிட்டி தேர்ந்தெடுத்துட்டோம். என்ன படிப்பு படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா பகவத்கீதாவை படிக்கணும் இல்லையா. ஸோ இந்த குரு பரம்பரை மூலமா படிக்கணும். நம்ம இதை வந்து சாதாரண புக்குன்னு சொல்லிட்டு நம்ம நினைக்க கூடாது. ஏதோ ஒரு மார்க்கெட்ல போய் வாங்கிக்கலாம் அப்படி இல்லை, நம்ம டிக்ஷனரி வாங்கி ரெஃபர் பண்ணி படிச்சுக்கலாம் அப்படியெல்லாம் இல்லை. இது வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு கிட்ட இருந்து தான் நம்ம கத்துக்கணும். அதுக்கு உதாரணத்துக்கு பிரபுபாதா இங்க என்ன சொல்றாருன்னா, நீ லாயர் ஆகணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னு எங்க போவ, அதுக்கு தகுந்த யூனிவர்சிட்டிக்கு தானே போவ, அத்தாரிட்டேட்டிவ் பர்சன் கிட்ட தானே போயிட்டு டிகிரியை வாங்கிட்டு, அப்புறம் டிகிரி வாங்கிட்டா கூட அவங்க கீழே இன்டர்ன்ஷிப்பு ஏதாவது பண்ணுவே இல்லையா. அது மாதிரி இது கூட பாத்தீங்கன்னா நம்ம அங்கீகரிக்கப்பட்ட குரு கிட்ட தான் போய் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. த்ரூ அத்தாரிட்டேட்டிவ் சோர்ஸ் சொல்லிட்டு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஞானத்தை அடையிறதுக்கு வந்து 2 வழிகள் இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா தூண்டல் முறை, இண்டக்டிவ் ப்ராசஸ் அண்ட் டிடக்டிவ் ப்ராசஸ். இதுல வந்து பாத்தீங்கன்னா அவரோகண முறை, ஆரோகண முறைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல பாத்தீங்கன்னா இண்டக்டிவ் வந்து இம்பர்ஃபெக்ட்,
குறை உள்ளது. டிடக்டிவ் வந்து பெர்ஃபெக்ட். ஏன் பார்த்தீங்கன்னா அது மேல இருந்து வருது. ஓகேவா? மேல இருந்து வர்ற வேதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடவுளே சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. அதனால அதுல வந்து நம்மளுடைய நாலேஜை வச்சு அதை வந்து சந்தேகப்பட தேவையில்லைன்னு சொல்லிட்டு நம்ம ஈஷா உபநிஷத்துல எல்லாம் படிச்சிருக்கோம். கடவுள் வந்து பரிபூர்ணமானவர் இல்லையா? ஆஹ் அவர் அந்த பரிபூரணமானவர்கிட்ட இந்த வந்த விஷயம் எப்பவுமே பரிபூரணமானதா இருக்கும். நம்ம புலன்கள் வந்து குறைபாடு உள்ளது. இந்த குறைபாடு உள்ள புலன்களை வச்சு நம்ம எப்படி அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு ஆலாசி அரைஞ்சி நான் புரிஞ்சுக்கிட்டு தான் வருவேன், தெரிஞ்சுட்டு தான் வருவேன் அப்படின்லாம் பண்ணிட்டு உன்னோட நேரத்தை வீணாக்காத, நீ இதை ஃபாலோ பண்ணுன்னு சொல்றதான் டிடக்டிவ் நாலேஜ். இல்லை நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சயின்டிஸ்ட் எல்லாம் நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள்ல வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க. என்னது பப்ளிஷ் பண்றாங்க, டாக்குமெண்ட் பண்றாங்க. அதுக்கு அடுத்த நாள் என்ன ஆகுது? அது தவறாகுது இல்லையா? ஹரே கிருஷ்ணா. தவறாகுது இல்லையா? ஸோ தவறாகும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து அவங்க வந்து அதை வந்து நாங்கள் இதை பண்ணோம்னு சொல்லும்போது ஃபர்ஸ்ட் நாள் நியூஸ்ல சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு அதில் இருக்கிற குறைபாடுகளை வந்து என்னைக்குமே இது தப்பாயிடுச்சுன்னு யாராவது சொல்லியிருக்காங்க இல்லையா? அவங்களா ஊகிச்சு ஊகிச்சு ஒன்று பண்ணி பண்ணி போறாங்க. அதுல வந்து ஃபெயிலியர்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதனால வேதங்கள்ல இருக்கிற வேதங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தாய் மாதிரி. எந்த தாய் வந்து தான் சொல்லும் தகப்பன் யாருன்னு சொல்லிட்டு. ஸோ இங்க தாய் வந்து வேதம். வேதம் வந்து யாரை காமிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர், பரம புருஷ பகவான் கிருஷ்ணர் தான் நம்ம எல்லாருக்கும் ஆன்மீக தந்தைன்றத சொல்றாங்க. அதுல எந்த சந்தேகமும் இருக்கக்கூடாது. ஓகே. ஸோ டிடக்டிவ் நாலேஜா இம்பார்ட்டன்ட், இண்டக்டிவ் வந்து நம்ம எடுத்துக்க கூடாதுன்றத சொல்றாங்க. ஓகே. அதுக்கு அடுத்தது ஆஹ் இங்க வந்து கிருஷ்ணர் வந்து அவரை பத்தி சொல்றாரு பாருங்க. இது 7வது அத்தியாயத்துல இருக்கு. மத்த பரந்தரம் நான்யாத் கிஞ்சித் அஷ்டி தனஞ்சயா மயி சர்வம் இதம் புரோக்தம் சூத்ரே மணிகண இவா. ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற எல்லாமே நம்மளுக்கு தெரியும். நம்ம 3 டைப்ஸ் ஆஃப் எனர்ஜி பார்த்துருக்கோம் 3வது சாப்டர்ல இல்லையா? சுப்பீரியர், இன்ஃபீரியர் எனர்ஜி அண்ட் மார்ஜினல் எனர்ஜின்னு சொல்லிட்டு எல்லாமே அவர்கிட்ட இருந்து தான் உருவாச்சு இல்லையா? எல்லாமே அவரை சார்ந்து தான் இருக்கு. அவர் வந்து எதை மேலே சார்ந்து இல்லை இல்லையா? அதுக்கு வந்து இங்க வந்து உதாரணத்தை என்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம மணி மாலை எல்லாம் போட்டிருக்கோம். அந்த மணிகள் வந்து கோர்வையா இருக்குது. அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள மறைக்கப்பட்டிருந்த நூலோ அந்த நூலால தான். அந்த நூல் இல்லைன்னா அந்த மணி மாலை இல்லை. அது மாதிரிதான் வந்து பகவான் இருக்கிறாரு. நம்மளுடைய அகக்கண்களுக்கு வந்து தெரியறது இல்ல. அதுக்கு வந்து என்ன வேணும்? தெய்வீக கண்கள் வேணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்றாங்க. ஓகேவா? எல்லாம் என்ன சார்ந்துதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நிகரானவர் யாரும் இல்லை. அவருக்குன்னா உயர்ந்தவர் யாரும் இல்லைன்றத சொல்றார். நோ ஒன் இஸ் கிரேட்டர் தேன் மீன் அப்படின்னு சொல்றார். ஓகே. ஸோ அப்புறம் பாத்தீங்கன்னா வேதங்கள்ல வந்து ஆஹ் 3 விதத்துல சொல்றாங்க. அக்கார்டிங் டு வேதாஸ் தேர் ஆர் 3 கைண்ட்ஸ் ஆஃப் ப்ரூஃப். பிரத்யக்ஷ, அனுமான, சப்தா. பிரத்யக்ஷன்னா என்ன? கண்ல பாக்குறது. அனுமானம் என்ன? காதுல கேக்குறது. இல்லையா? பிரத்யக்ஷ நம்ம வந்து சில விஷயங்களை பாக்குறோம். I can see him sitting there and my knowledge of sitting there is received through my eyes. கண்களால வந்து சில விஷயத்த பாக்குறோம். அப்புறம் பாத்தீங்கன்னா அனுமானம், சத்தம் வச்சு சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? இவங்க இந்த வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. 3வது பாத்தீங்கன்னா தேர்ட் சப்தா, த மெத்தட் ஆஃப் டேக்கிங் ட்ரூத் ஃப்ரம் தி ஹையர் அத்தாரிட்டி. ஓகேவா? இந்த 3 வார்த்தைகளை நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும். பிரத்யக்ஷ கண்ணால பாக்குறது, அனுமான காதால சில விஷயங்களை வந்து காதால கேட்கணும். நடக்கிற விஷயம் இப்ப பசங்க விளையாடிட்டு இருக்காங்க, ஓடிட்டு இருக்காங்க, அவங்க சத்தம் கூச்சல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே இந்த பசங்க இப்போ கோகோ விளையாடினா கோன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்ல. அதை வச்சு நம்ம என்ன பண்றாங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அது மாதிரி 3வது சப்த சவுண்ட் இல்லையா? அது என்ன சொல்றாங்கன்னா இந்த உண்மையை வந்து நம்ம அத்தாரிட்டேட்டிவ் பர்சன் கிட்ட இருந்து வாங்கிக்கிறது. ஸோ இதுல வந்து நம்ம கண்ணால பாக்குறதும் பொய், நம்ம காதால கேட்கறதும் வந்து பொய் ஆகுது. அது வந்து என்ன? அந்த சப்தம் மேல இருந்து வர்ற உண்மையான நாணத்தை வந்து கரெக்டான பர்சன் கிட்ட இருந்து கேட்கறதா நிஜம்ன்றத தெரிஞ்சுக்கிறாங்க. இதுக்கு வந்து ஒரு உதாரணம் வந்து சொல்றாங்க பாருங்க. மேன் இஸ் அ மார்டல். மனுஷனா பிறந்த வந்து இறப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த வார்த்தைகள் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து எல்லாரும் ஏத்துக்கிறாங்க. இட்ஸ் அக்செப்டட் பை ஃப்ரம் ஹையர் அத்தாரிட்டிஸ். நம்ம நடைமுறை வாழ்க்கையில கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஒருத்தவங்க இறக்குறத பார்க்குறோம் இல்லையா? பட் வந்து அதனால என்ன நினச்சிக்கிறோம்? மனுஷனா பிறந்த வந்து இறப்பான். நம்ம இதுவரையும் எங்கேயாவது விட்னஸ் பண்ணியிருக்கோமா பிறந்தவன் இறக்காம இருந்திருக்கான்னு சொல்லிட்டு இல்லையா? நம்ம அறிவு வந்து இங்க பார்த்தீங்கன்னா இன்கம்ப்ளீட்டா இருக்கு இல்லையா? இன்கம்ப்ளீட்டா இருக்கு.
ஸோ அதனால வந்து அதை நம்பாம இருக்கிறோமா? இல்லை இல்லையா? பட் நம்புறோம். அதுக்கு சில இந்த இடத்துல வந்து உதாரணம் கொடுக்குறார் பிரபுபாதா நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கோசம். நம்ம புலங்கள் டைரக்ட் பெர்செப்ஷன் இஸ் ஆல்வேஸ் இம்பர்ஃபெக்ட் எஸ்பெஷலி இந்த கண்டிஷன் ஸ்டேஜ் ஆஃப் லைஃப். நம்ம எல்லாம் வந்து கட்டுண்ட ஆத்மாக்கள். நம்ம கட்டுண்ட ஆத்மாக்கள் இருக்கிறதுனால நம்ம என்ன பார்த்தோம்? 4 பண்புகள் இருக்கு இல்லையா? அதாவது இம்பர்ஃபெக்ட் சென்ஸ், இல்லூஷன், இல்லூஷன், டிஃபெக்ட். யாரோ சொல்றீங்களா மாதாஜி? இன்னும் 2. Cheating. Imperfect sense, illusion, Cheating, Mataji. commit mistakes and cheating others. Commit mistakes and cheating others. இந்த 4 விஷயங்கள் இருக்கே. இதை வச்சு நம்ம வந்து எதையுமே வந்து ஜட்ஜ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றோம். அதுக்கு வந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, சன் இஸ் ஜஸ்ட் லைக் எ டிஸ்க், நோ லார்ஜர் தென் பிளேட் வி ஈட் ஆன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, இது நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறது. நம்ம தூரம் இருந்து பார்த்தா ஏதோ ஒரு சின்ன தட்டு மாதிரி இருக்குன்னு அப்படின்னு நினைச்சுக்கிறோம். பட் சயின்டிஸ்ட் இது சாதாரண மக்கள் பார்க்கறது. அதே வந்து விஞ்ஞானிகள் வந்து அறிஞர்கள் என்ன பண்றாங்கன்னா, அது வந்து பல 1000 மடங்கள் பூமியை விட பெருசா இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ வாட் ஆர் வி டு அக்செப்ட்? ஆர் வி டு அக்செப்ட் த சயின்டிபிக் ப்ரொக்ளமேஷன் ஆஃப் த அத்தாரிட்டிஸ் ஆர் அவர் ஓன் எக்ஸ்பீரியன்ஸ்? இப்போ ஒரு கேள்வி வருது இல்லையா? ஒரு சின்ன விஷயத்துலேயே வந்து பொதுமக்கள் வந்து ஒன்று சொல்றாங்க, விஞ்ஞானிகள் ஒன்று சொல்றாங்க. இது வந்து எதை ஏற்றுக்கணும்? நம்ம என்ன பண்ணுவோம்? இப்போ சயின்டிஸ்ட் சொல்றதா ஏற்றுப்போம் இல்லையா? அது மாதிரி ஈவன் அஷ்டமன்னவர்ஸும் அதை தான் சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்து இந்த விஷயத்தில் அத்தாரிட்டேட்டிவ் பர்சன் சொல்கிறத வந்து, ஏன்னா அந்த ஃபீல்டில் அவங்க எக்ஸ்பர்ட்டாக இருக்காங்க, அதனால நம்ம ஏற்றுக்கிறோம். ஈவன் இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு பிரபுபாதா இன்னொரு உதாரணத்தை கொடுக்குறாரு. நம்ம ஊரில் வந்து வானிலை அறிக்கை வரும், அப்புறம் நியூஸ் பேப்பரில் வந்து வானிலை செய்திகள்லாம் வரும் இல்லையா? இன்னைக்கு மழை பெய்யும் பெய்யாதுன்னு அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அதை வந்து நம்ம நம்புகிறோம். அதில் வந்து எந்த குண்டக்கா முண்டக்கா கேள்வியும் நம்ம கேட்கறது இல்லை இல்லையா? அது மாதிரி தான் இந்த வேதங்களுக்கு வரும்போது தான் மனுஷன் என்ன பண்ணுவான்? தான் தான் பேரறிவாளின்னு சொல்லிட்டு பல கேள்விகளை கேட்பான். அதெல்லாம் தயவு செய்து கேட்காம வாழ்க்கையை வீணடிக்காம இந்த பிறவியை செவ்வனே யூஸ் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? ஸோ அக்கார்டிங் டு வேதிக் சோர்சஸ் ஆல் த அத்தாரிட்டிஸ் கிருஷ்ணா இஸ் த கிரேட்டஸ்ட். இப்போ மனுஷன்ல ஒரு அத்தாரிட்டேட்டிவ் பர்சனை நம்ம வச்சோம், பட் இந்த எல்லா பிரபஞ்சத்தையும் உருவாக்குனது அவர் தான். ஈஸ் அ கிரேட்டஸ்ட் அண்ட் மோஸ்ட் பர்ஃபெக்ட். ஓகே, மத்த பரதரம் நான்யாத் கிஞ்சித் அஷ்டி தனஞ்சயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அவர் தான் பரிபூரணமானவர் அப்படின்னு சொல்லிட்டு. யாராவது ஒருத்தன் வந்து நான் தான் அத்தாரிட்டின்னு சொன்ன, அவன் வந்து இதை வந்து வேற யார் ஏத்துக்கிறாங்கன்னா, ஸ்காலர்ஸ் ஏத்துக்கிறாங்க, மாமுனிகள் அவங்க எல்லாம் வந்து ஏத்துக்கிறாங்க. அதாவது பியூர் டிவோட்டிஸ் யார் வந்து கிருஷ்ணரை பரம்புருஷன் பகவான் ஏத்துக்கிறாங்களோ அவங்க வந்து இந்த வாக்கியத்தை வந்து ஏத்துக்கிறாங்க. ஈவன் சங்கராச்சாரியார் பார்த்தீங்கன்னா அவரோட ஓன் தீசிஸ் இருந்தா கூட கடைசியில் அவர் என்ன பண்ணாரு? கிருஷ்ணம் ஸ்வயம் பகவான் சொல்லிட்டு சொல்றார். அவர் என்ன முடிக்கிறாரு? கிருஷ்ணா இஸ் த சுப்ரீம் லார்ட். அவர் வந்து வந்த நோக்கம் வந்து கிருஷ்ணர் வந்து அமிச்ச பிளான் இல்லையா? அதனால சில வேதங்கள்லாம் விதண்டாவாதம்லாம் இருந்தா கூட கடைசியில் அவர் என்ன பண்ணாரு? ஸ்வயம் பகவான் சொல்லிட்டு முடிக்கிறார். கிருஷ்ணா இஸ் த சுப்ரீம் காட்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வேதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நேற்று வந்ததில்லை, ரொம்ப பழமையானது, புராதானக 400 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி விவஸ்வானுக்கு சொல்லியிருக்காரு. அதை மறுபடியும் நமக்கோசம் வந்து யாருக்கு மூலம் சொல்லியிருக்காரு? அர்ஜுனனுக்கு சொல்லியிருக்காரு அப்படின்றத இந்த இடத்துல சொல்றாங்க. ஓகேவா? ஓகே. So all the accept the statements in order to clarify the situation. இங்க பாருங்க, நமக்கோசம் situation for people who come after him. அதுக்கோசம் இதெல்லாம் கேட்கிறார் இல்லையா? ஸோ அப்போ வந்து என்ன கேள்வி கேட்கிறார்? என்னப்பா நீ நானும் இங்கே தான் இருக்கிறோம், நீ என்ன சொல்ற? நான் விவஸ்வானுக்கெல்லாம் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன், எப்படிப்பா உன்னை நம்புறது? என்ன கதை விடுறியா, புரடா விடாதன்னு அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து என்ன ஆகுது? இங்க அர்ஜுனன் வந்து கட்டுண்ட ஆத்மா. அவருக்கு வந்து நேற்று நம்ம என்ன என்ன எந்தெந்த ஜென்மத்தில் என்ன ஆச்சுன்றதை அவர் மறந்துட்டார். பகவான் கிருஷ்ணர் அப்படி இல்லை, அவருடைய உடம்பு வந்து டிரான்சிடென்டல் பாடி இல்லை, அவருடைய ஞானம் வந்து திவ்யமானது. அவருக்கு எல்லா காலங்களும் நடந்தது வந்து ஞாபகம் இருக்கு. ஓகேவா? அபரம் பவதோ ஜென்மா பரம் ஜென்மா விஸ்வதகா கதம் ஏதாத் விஜ விஜா அனியாம் துவம் அதௌ புரோக்தவான் இதி. ஓகே, ஸோ இந்த இது வந்து சீனியர்னு நினச்சிக்க. உனக்கு வந்து சீனியர் வேணா சன் காடு, அவரை எல்லாத்தையும் பிரபஞ்சத்தில் உருவாக்குனது அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்புறமா எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. இதெல்லாம் வந்து அர்ஜுனனுடைய கேள்வி. ஓகே, இது வந்து ரொம்ப தேவையான கேள்வியும் சொல்றாங்க, இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஓகே, நீ நானும் பாரு இந்த இடத்துல சொல்றாரு, பல ஜென்மங்களா நீ நானும் வந்தோம், ஆனா நீ மறந்துட்ட, எனக்கு வந்து ஞாபகம் இருக்கு.
அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. ஸோ கிருஷ்ணா இஸ் அ காட். He incarnates many times, many times சொல்லிட்டு சொல்றார். பட் அர்ஜுனன் வந்து சாதாரண உயிர் வாழின்னு சொல்லிட்டு சொல்றார். இங்க ஏன் மறந்துடுறாருன்னு பார்த்தீங்கன்னா, மரணம்ன்றது வந்து அந்த ஞாபக மறதியை கொடுக்குது. ஓகேவா? டெத் மீன்ஸ் ஃபர்கெட்ஃபுல்னஸ், தட்ஸ் ஆல் அப்படின்னு சொல்லிட்டு இங்க முடிக்கிறாங்க. ஸோ நம்ம கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது நல்லா தூங்குவோம். தூங்கி எழுந்த நேத்துக்கு நடந்த சில கசப்பான விஷயங்கள் எல்லாம் நம்ம மனசுல வந்து மறந்துடுவோம். இந்த அனுபவம் இருக்கா இல்லையா எல்லாருக்கும்? ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து சில விஷயங்கள் சில நாள் வந்து கசப்பான நாளா இருக்கும். அந்த விஷயங்கள் வந்து தூங்கி எழுந்தா மறந்துரும். இருக்கா? யாரும் பதில் சொல்ல மாட்டேங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ அந்த தூக்கம் வந்து அது மாதிரி தான். அது மாதிரி மரணமும் வந்து ஃபர்கெட்ஃபுல்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. ஸோ forgive, ஒரு forget. ரெண்டு இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை. ஓகே. ஸோ வந்து சிலதை அதுக்கு அடுத்து மறக்கணும், சிலதை மன்னிக்கணும். ஹரே கிருஷ்ணா, ஹரி போல். ஹரே வாட் எவர் we கிருஷ்ணா. were have now forgotten it. இல்லையா? நம்ம இந்த ஜென்மத்துல என்னவா இருக்கிறோம், என்ன பண்ணணும்ன்றது கூட நம்ம வந்து மாயைக்குள்ள ஃபர்கெட்ஃபுல்னஸ்னால தான் இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். கிருஷ்ணருக்கும் எனக்கும் சம்பந்தம் இருக்கு, அதை தெரிஞ்சுக்காம தான் அந்த ஃபர்கெட்ஃபுல்னஸ் மறதியால இன்னும் நம்ம வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எப்பப்போ என்னவா வாழணும்னு தெரியாது இல்லையா? ஒரு ஜென்மத்துல வந்து நாயா பறந்திருக்கலாம், பசுவா பறந்திருக்கலாம், இந்த ஜென்மத்துல வந்து கொசுவாவும் இருந்திருக்கலாம், ஒரு ஜென்மத்துல இந்த ஜென்மத்துல வந்து மனுஷனா பிறந்திருக்கலாம் இல்லையா? இதெல்லாம் ஆன பிறகு இந்த உயிர் வாழினங்கள் ஹியூமன் பீயிங்ஸா இந்த ஆத்மா வந்து எட்டர்னல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? சோ இந்த போன ஜென்மத்துல இந்த ஜென்மத்துக்கு வாழ வேண்டிய அடித்தளம் பண்ணிட்டு இருந்த இந்த ஜென்மத்துல என்ன பண்ணிட்டு இருக்க, அடுத்த ஜென்மத்துக்கு தேவையான உடம்புக்கு வந்து அடிக்கால் நாட்டிட்டு இருக்கேன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சோ நீ வந்து முக்குணங்களால் ஆட்பட்டு இருக்கிற. ஸோ இந்த முக்குணங்களால் ஆள்பட்டு இருக்கிறதுனால உனக்கு அந்த எந்த குணத்தால பாதிப்பு இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி உன்னுடைய அடுத்த பிறவியும் இருக்குன்னு அப்படின்னு சொல்றாரு. நீ கேஸ் மோட் ஆஃப் குட்னஸ் நற்கதியில இருந்தேன்னு வச்சுக்கோயேன், நீ மேலே லோகத்துக்கு போற ஹெவன்லி பிளானட்ஸ்க்கு போயிட்டு மறுபடியும் வந்து இந்த பூமியில வர. ஓகேவா? அதே வந்து மோட் ஆஃப் ஃபேஷன் ரஜோ குணத்துல இருந்தான்னு வச்சுக்கோயேன், போற மறுபடியும் இந்த பூ உலகத்துக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அஜ்ஞானத்துல இருந்தேன்னு வச்சுக்கோ, நரகத்துக்கு போயிட்டு அடுத்ததா என்ன வருவ, கீழ்நிலை பிறவியான மிருகங்களா வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இது வந்து என்ன ஆயிட்டு இருக்குது, ஆன்கோயிங் ப்ராசஸ், முன்னா போயிட்டே இருக்குது. பட் எல்லாம் நம்ம மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இதுக்கு ஒரு நல்ல கதை சொல்லி நமக்கு நல்லா புரிய வைக்கிறார். ஓகேவா? சோ இந்திரா வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் வந்து சாபத்தால, அவருடைய ஆன்மீக குரு சாபத்தால என்ன ஆகுறாருன்னு பன்றியா வந்து பிறக்கிறார். பன்றியா வந்து பிறக்கிறாரு. ஆஹ் அவர் பன்றியா வராரு. அவங்க பாத்தீங்கன்னா குடும்பத்தோட மனைவி உறவினர்கள் அவங்களுடைய பசுக்கள் எல்லாம் சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காரு. சரி, பிரம்மா வரார். என்னடா இந்திரலோகம் வந்து காலியா இருக்குது, இவன் பிரம்மா திரும்பி வர்ற மாதிரி தெரியலையேன்னு சொல்லிட்டு பிரம்மாவே போறார். ஏன்னா அந்த அந்த போஸ்ட்டுக்கு நிறைய சண்டை நடக்கும் இல்லையா? அதுக்கோசம் அந்த வந்து சால்வ் பண்ணணும்னு சொல்லிட்டு பிரம்மா கீழே இறங்கி வராரு. பார்த்தா இவரை கூப்பிடுறாரு, இந்திரா வாடான்னு அப்படின்னு சொல்லிட்டு. அச்சோ, என்னாலலாம் வர முடியாது உங்க கூட, நீ போப்பான் அப்படின்னு சொல்றாரு. எனக்கு பாரு, நான் தான் என்ற பன்னிக்குட்டிக்கு தலைவன். நான் இல்லைன்னா இந்த என்னுடைய இனம் என்ன ஆகுறது, என் குடும்ப என்ன ஆகுறது, மனைவி குழந்தைகள்லாம் என்ன ஆகுறதுன்னு சொல்லிட்டு அந்த பன்னி வந்து மலம் சாப்பிட்டுட்டு இருக்கிற அந்த ஜீவனுக்கு அவ்வளவு அழகு பற்றுதல் இருக்கு இல்லையா? இந்திரன் வந்து பன்னியா வந்தார் இல்லையா? பிரம்மா கொடுப்பது இது எதனாலன்னு பாத்தீங்கன்னா ஞாபகம் இல்ல, ஃபர்கெட்ஃபுல்னஸ். அதே மாதிரிதான் கிருஷ்ணரும் நமக்கும் சொல்றார், வாங்கப்பான்னு சொல்லி சொல்லி அனுப்புறாரு. பல ஆச்சாரியர்களை அனுப்பிச்சிட்டு இருக்காரு. நீ என்ன பண்ணிட்டு இருக்க இந்த உலகத்துல, பௌதிக உலகத்துல? சர்வதர்மான் பரித்தெக்ச மாமேக்கம் சரணம் ரஜ, அகம் தம் சர்வ பாப்பேபி மோக்ஷாமி. என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம் அதெல்லாம் விட்டுட்டு என்கிட்ட சரணடைன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு இல்லையா? நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? இதுதான் நம்மளுடைய இந்த பிரின்சிபல்ஸ் ஆஃப் திஸ் ரிலிஜன். அதுதான் அவர்கிட்ட போயிட்டு நம்ம சரணடையணும். நான் கட்டுண்ட ஆத்மா அப்படின்னு சொல்லிட்டு, திஸ் இஸ் அ பொசிஷன் ஆஃப் கண்டிஷன்டு சோல் ஃபர்கெட்ஃபுல்னஸ். இந்த ஃபர்கெட்ஃபுல்னஸ்ல இருந்து நம்ம வெளியே வரணும். அதுக்கு வந்து எங்க துணையை எடுத்துக்கணும்? டிசிப்ளிக் சக்சஷன், நம்ம குரு பரம்பரை கிட்ட வந்து நம்ம தஞ்சம் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு இங்க பிரபுபாதா முடிக்கிறார். ஓகேங்களா? சோ இங்கோட நம்ம அத்தியாயம் 5 முடிக்குது.
ओके वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः अनंतकोटि वैष्णव वृंद की जय नामाचार्य हरिदास ठाकुर की जय जगद्गुरु श्रील प्रभुपाद की जय निताय गौरव प्रेमानंदे हरि हरि बोल हरे कृष्णा।